guys, welcome back to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பாத் மெத்தட் என்னென்ன எப்படி ஆயில் பாத் எடுக்கணும், எந்த டைப்பிங்கில் ஹேர் ஆயில் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அண்ட் என்ன ஆயில் இன்னைக்கு யூஸ் பண்ணி ஆயில் பாத் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஆயில் பாத் எடுக்கிறதுக்கு நம்ம பண்ண வேண்டியது டபுள் பாயிலிங் மெத்தடில் ஆயிலை ஹீட் பண்ணுறது தான். ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்டு நான் தண்ணியை அடுப்பில் வச்சுருக்கேன். ஸோ இது கொஞ்சம் கொதிக்கிற டைமிங்கில் நான் இந்த ஆயிலை அப்படியே உள்ளே வச்சுருவேன். ஸோ இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது என்னென்னு பார்த்திங்கன்னா ஆல்மண்ட் ஆயில் தான் எடுத்திருக்கேன். ஸோ அது குட்டி கிண்ணத்தில் எடுத்துகிட்டு எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்திருக்கேன். ஸோ அவ்வளோ எடுத்துகிட்டு நான் அதை அந்த தண்ணி சூடானதுக்கப்புறம் அதில் டபுள் பாயிலிங் பண்ணுறதுக்காக வச்சுருவேன். ஸோ நார்மலாக நீங்கள் ஆயில் தேய்ச்சி குளிக்கிறத விட டபுள் பாயிலிங் பண்ணி நீங்கள் குளிங்க. அப்போ தான் ரொம்ப எஃபெக்ட் இருக்கும். உங்களோட ஸ்கேல்பில் பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ நான் போடுறேன் பார்த்திங்களா, இந்த மாதிரி போட்டுருங்க. ஸோ தண்ணி கொதிக்க கொதிக்க அந்த ஆயில் டபுள் பாயிலிங் மெத்தடில் ஹீட் ஆகும். ஸோ ஹீட் ஆகிற டைம் அது ரொம்ப நீங்கள் கொதிக்க கொதிக்க அப்படியே எடுக்காதீங்க. ஒரு வார்மாக உங்கள் தலையில் பட்டால் ஒரு மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும், நல்லா ஃபீல் ஆகும். ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கணும். அந்த ஆயிலோட ஹீட் அந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும் போது அந்த ஹீட்டோடு அந்த ஆயில் உங்கள் தலையில் அப்சர்வ் ஆகும் போது இன்னுமே ரொம்ப பெனிஃபிட் இருக்கும். ஹேரில் ஸ்கேல்பில் ரொம்ப நிறைய பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும். ஸோ இப்படி பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஹேர் க்ரோத் ஃபாஸ்டராக இருக்கும் அண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வளரும். ஹேர் ஃபால் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும், சீக்கிரமாகவே கம்மியாகும். ஸோ இது எல்லாமே இருக்குது. நான் ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா தலையில் டேங்கிள் இருக்கவே கூடாது. ஸோ அவ்வளோ சிக்கையும் நான் பெரிய பல் இருக்கிற சீப்பால் நல்லா எடுத்துக்கிறேன். நல்ல சிக்கு எடுத்துட்டு ஸ்கேல்பில் இருந்து கீழே எண்டு வரைக்கும் எந்த சிக்குமே இல்லாமல் ஃபுல்லாக டேங்கிள் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணும் போது கொஞ்சம் சிக்கு ஆகாமல் இருக்கும். ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ நான் இப்போ தலை ஃபுல்லாக சிக்கு எடுத்து முடிச்சிட்டேன், முடி ஃபுல்லாக எடுத்துட்டேன். இப்போ அந்த டபுள் பாயிலிங் பண்ணுற அந்த ஆயிலை நான் வைக்க போகிறேன். நான் அந்த வாட்டரோடு சேர்த்து தான் கொண்டு இதில் வச்சுருக்கேன். ஏன்னா நான் சிக்கு எடுக்கிறதுக்குள்ளே அது கொஞ்சம் வார்ம் போயிடும் அப்படிங்கிறதுனால இந்த வாட்டரோடு சேர்த்து வச்சுருந்தேன். இப்போது நான் தேய்க்க போகிற சமயத்தில் அதை கீழே எடுத்து வச்சு அதை நான் அப்ளை பண்ணுறேன். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா எப்போவுமே சீப்பு கையில் வச்சுப்பேன். ஸோ சீப்பை வச்சு உச்சி எடுத்து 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 ஒவ்வொரு பார்ட்டிஷனாக எடுத்து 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 ஆயில் நல்லா ஸ்கேல்பில் மசாஜ் பண்ணுவேன். ஸோ ஒரு இடம் விடாமல் எல்லா இடமும் நீங்கள் கோம்ப் வச்சு உச்சி எடுத்துக்கோங்க. உச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த ஆயில் ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா தேய்ங்க. அண்ட் போட்டு ரொம்ப ப்ரெஷரும் கொடுக்க வேணாம், ஓரளவு நார்மலாக தேய்ச்சிக்கோங்க. ஸோ இப்படி ஹேர் ஃபுல்லாக ஸ்கேல்ப் ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் ஆல்மண்ட் ஆயில் நான் ஃபஸ்ட்டாக ஒரு செகண்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த ரிசல்ட்டில் நம்ம பார்ப்போம். எப்படி எனக்கு ஃபீல் ஆகுது அப்படிங்கிறதும் நான் ரிசல்ட்டில் சொல்கிறேன். ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன ஆயில் சேர்க்கலாம் அப்படின்னா கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாம், கேஸ்டர் ஆயில் யூஸ் பண்ணலாம், நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், ஸோ ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் இதுக்கப்புறம் வர வீடியோஸில் ஒவ்வொரு ஆயில் யூஸ் பண்ணும் போதும் டிஃப்ரெண்டான மெத்தடில் உங்களுக்கு ஃபீல் ஆகும். எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆயில் அப்ளை பண்ணும் போது நான் வீடியோ உங்களுக்கு எடுக்கிறேன். அது உங்களுக்கும் நான் ஷோ பண்ணுறேன். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்க ஆல்மண்ட் ஆயில். ஸோ இந்த ஆல்மண்ட் ஆயிலை நல்லா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ணியிருக்கேன். ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும். முடியல நான் இப்போ அப்ளை பண்ணல, ஃபுல்லாக ஸ்கேல்பில் மட்டும்தான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைமிங்கில் உங்களுக்கு பின்னாடிலாம் விட்டுருவீங்க. ஃபுல்லாக
தலைக்கு பின்னாடியும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. மெயின் இடம் வந்து இந்த உச்சியில் நல்லா கையை வச்சு நல்லா ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு, நல்லா ஸ்கேல்ப் ஃபுல்லாக ஆயில் பட்டுட்டு நல்லா ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஃபீல் ஆனதுக்கப்புறம் மீதி உள்ள ஆயிலை வந்து முடியில் வந்து அப்ளை பண்ணுங்கள். முடியில் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிட்டு கீழே ஸ்ப்ளிட் எண்ட் இருக்கு இல்லையா, இந்த ஸ்ப்ளிட் எண்டில் வந்து நல்லா வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. எப்போவுமே வந்து ஸ்கேல்ப்பும் ஸ்ப்ளிட் எண்ட்லேயும் வந்து நல்லா மாய்ஸ்சரைஸ்டாக இருக்கணும். ஸோ ஸ்ப்ளிட் எண்டில் வந்து நான் அப்ளை பண்ணிவிட்டு மீதி ஆயில் எல்லாம் வந்து கொஞ்சம் மட்டும் வச்சுட்டு மீதி எல்லாம் வந்து அந்த ஸ்ப்ளிட் எண்டில் தேய்ச்சிட்டு நல்லா இப்போ வந்து என் ஸ்கேல்ப்பை வந்து மசாஜ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். என் ஸ்கேல்ப்பை மசாஜ் பண்ணுற மூலமாக என்ன ஆகும்னா, உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும். ஸோ அதனால க்ரோத் இன்க்ரீஸ் ஆகும். அண்ட் வந்து உங்களோட ரூட் வந்து ரொம்ப வீக்காக இருந்தது அப்படின்னா இந்த பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகிறதுனால நல்ல க்ரோத் இருக்கும். அண்ட் வந்து ஹேர் ஃபால் இருக்கிறவங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகி இருக்கும். அதிகமாக வந்து ஃபால் ஆகுறது எதுவும் வராது. ரொம்ப நீங்கள் வந்து வேறு பேக்கு அதெல்லாம் போட்டு இது பண்ணுறத விட உங்களுக்கு உடம்பு ஹீட்டாக இருந்தாலே ஆல்ரெடி பயங்கர ஹீட்டு. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு உடம்பு ஹீட்டாக இருந்தாலே ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ அதை கம்மி பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆயில் பாத் எடுக்கணும். ஆயில் பாத் எடுத்தாலே வந்து ஓரளவு உங்களுக்கு ஹேர் ப்ராப்ளம் வந்து போகும். ஸோ வந்து நான் அப்ளை பண்ணியிருக்க வந்து ஆல்மண்ட் ஆயில். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை யூஸ் பண்ணுங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆயில் வந்து பிடிக்கும். ஒரு சில ஆயில் வந்து செட் ஆகாது. ஸோ நீங்கள் ஒவ்வொன்றா ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் எது செட் ஆகும் எது செட் ஆகாது அப்படிங்கிறது. எது செட் ஆயிருச்சோ அதை நீங்கள் வந்து வீக்லி அப்ளை பண்ணிட்டு வர்றது மூலமாக ரொம்ப சீக்கிரமாக நல்ல பெனிஃபிட் கிடைக்கும் உங்களுக்கு. அண்ட் வந்து அதை அப்ளை பண்ணுறது ஒரு இதுனா அந்த ஸ்கேல்பில் மசாஜ் பண்ணுறது இருக்குது. ஸோ ஸ்கேல்ப் மசாஜ் பண்ணுறது தான் முக்கியமான ஒரு விஷயமே. நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து உங்களால் பண்ண முடியல அப்படின்னா உங்கள் அம்மாவோ இல்லை சிஸ்டரோ ஃப்ரெண்டோ அவங்கள ஹெல்ப் கூப்பிட்டுக்கோங்க. நல்ல ஸ்கேல்ப் ஃபுல்லாக நல்லா மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து ஒரு பின்னி வச்சுக்கோங்க. இல்லாட்டி வந்து நல்லா கொண்டை போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து பின்னலை. நான் கொஞ்ச நேரத்தில் குளிக்க போயிடுவேன். ஒரு 1 hour விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிக்க போயிடுவேன் அப்படிங்கிறதுனால நான் வந்து சும்மா கொண்டை மட்டும் போட்டு வச்சுப்பேன். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன், உங்களுக்கு வந்து நீங்களே பண்ணுறீங்க எனக்கு யாருமே ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா ஸ்கேல்ப் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நான் பண்ணுறேன் இல்லையா, பெரிய பல்லு சீப்பு வச்சுட்டு நீங்கள் சிக்கு எடுக்கிற மாதிரி கீழே வரைக்கும் போட்டு முடிய இழுக்க வேணும் அவசியம் இல்லை. அந்த ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா கொஞ்சம் ஓரளவு ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி தலையை வந்து கோம் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து எனக்கு மசாஜ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறதுனால நான் ரொம்ப சீவலை. ஸோ உங்களுக்கு மசாஜ் இன்னும் வேணும் அப்படின்னா நல்லா அந்த கோம்பு வச்சு கொஞ்சம் அதிகமாக ப்ரெஷர் கொடுத்து நல்லா வந்து அதை அப்படியே சீவிக்கோங்க. ஒரு 5 to 10 minutes அப்படி வந்து நல்லா அப்படி சீவிட்டே இருங்க. அதுவே உங்களுக்கு ஒரு மசாஜ் கொடுத்த ஃபீலிங் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சைனஸ் இருந்ததுன்னா ஒரு 10 minutes 15 minutes வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லாட்டி வந்து ஒரு 1 hour வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுங்கள். இது நான் எப்போ எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு கிளிப்பிங் எடுக்க மறந்துட்டேன் சுத்தமாக. அதுவும் இல்லாமல் எனக்கு ஹீட் அதிகமானதுனால ஆயில் வச்சு குளித்தோடனே இன்னும் ஹீட் ரொம்ப வெளிவந்ததுனால கண் வந்து ரொம்ப எரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் நான் வீடியோ எடுக்கலை. கண் வந்து நல்லா ரெட்டிஷ் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ இது வந்து நான் மறுநாள் எடுத்தது. ஏன் ஹேர் வந்து கேர்லாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பின்னி படுத்தேன் இல்லையா, அதனால இப்படி இருக்குது. மற்றபடி எதுவும் கிடையாது. என் ஹேர் செம ஸ்மூத்தாக ரொம்ப சாஃப்டாக ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கோகனட் ஆயில் அதெல்லாம் அப்ளை பண்ணால் ஒரு விதமாக சாஃப்டாக இருக்கும். இந்த ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறது செம்ம சூப்பராக இருக்குது. அண்ட் வந்து இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து நீங்கள் வந்து ஹேர் சீரம் அப்ளை பண்ண முடியாது, எனக்கு ஹேர் சீரம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, கொஞ்சம் ஹேர் வெட்டாக இருக்கிற டைமிங்கில் ரொம்ப ஒரு 100%ல் 80% வந்து காஞ்சிருக்கணும். 20% வெட்டாக இருக்கிற டைமிங்கில் லைட்டாக ஒரு 3 and 4 ட்ராப் மட்டும் கையில் வந்து நீங்கள் என்ன ஆயில் அப்ளை பண்ணுவீங்களோ, கோகனட் ஆயிலோ இல்லை என்ன ஆயில் அப்ளை பண்ணுவீங்க, ஆல்மண்ட் ஆயிலோ இல்லை ஜாஸ்மின் ஆயில், அந்த மாதிரி எந்த ஆயில் அப்ளை பண்ணுவீங்களோ அந்த ஆயிலை ஒரு 4 to 5 ட்ராப் எடுத்துகிட்டு 2 கையிலையும் நல்லா வார்ம் அப் பண்ணிவிட்டு ஹேர் சீரம் எப்படி அப்ளை பண்ணுவீங்க அந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்படி அப்ளை பண்ணுறது மூலமாக உங்களுக்கு ஹேர் சீரம் தேவையே படாது.
இதுவே வந்து செம்ம ஸ்மூத்தாக அண்ட் வந்து நல்லா ஷைனிங்காக உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ நான் அப்படி தான் அப்ளை பண்ணியிருக்கேன். அண்ட் நேற்று நான் ஹேர் வாஷ் பண்ணது போதும் நான் அப்படி தான் நல்லா அப்ளை பண்ணியிருந்தேன். வெறும் ஆயில் மட்டும் அப்ளை பண்ணிட்டேன், சீரம் அப்ளை பண்ணாமல். இதுவே செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ஆயில் பாத் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக செம்ம பெனிஃபிட் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இதேமாரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்து வந்து பார்க்குறேன். பாய்.